ஹிந்து தமிழ் வாசகர் அனைவருக்கும் வணக்கம். கோவையிலிருந்து முத்து. ஐசிசி ப்ரூடென்ஷியல் பேலன்ஸ் அட்வான்டேஜ் ஃபண்டை பற்றி தான் இப்போ பார்க்க போகிறோம். ஏன் இந்த ஃபண்டை பற்றி பார்க்குறோம் அப்படின்னா, ஒரு கஸ்டமர் போர்ட்ஃபோலியோவில் மியூச்சுவல் ஃபண்ட் இன்வெஸ்டராக இருக்கிறவங்களுக்கு ஒரு பேலன்ஸ் அட்வான்டேஜ் கேட்டகரி ஒரு ஸ்கீமாக இருக்க வேண்டிய ப்ராடக்ட் இது பேலன்ஸ் அட்வான்டேஜ் ஃபண்ட். ஏன் அப்படின்னா இட்ஸ் அ டைனமிக் மேனேஜ்மெண்ட் ஃபண்ட், ஆல் சீசன் ஃபண்டும் கூட சொல்லலாம். ஏன் ஆல் சீசன் ஃபண்டுன்னு சொல்கிறோம் அப்படின்னா, அனைத்து தர மார்க்கெட்டும் வால்டிலிட்டி மார்க்கெட்னு சொல்லுவோம். மாற்றம் வரப்போ என்னன்னா இது திறந்த ஃபண்டாக சிறந்து விளங்குது. ஏன் அப்படின்னா இது கிட்டத்தட்ட 19 வருஷமாக செயல்பட்டு வருது. இதோட கஸ்டமரோட ஆதரவுனால கிட்டத்தட்ட 56,000 கோடி மேனேஜ் பண்ணிட்டு வராங்க. ஃபண்ட் மேனேஜர் லெவலையும் பார்த்தீங்கன்னா சிறம்பட செயல்பட்டு வராங்க. ஆல் சீசன் ப்ராடக்ட்டுக்கு தகுந்த மாதிரி அனைத்து தர கஸ்டமருக்கும் இன்வெஸ்ட் பண்ண முடியும். ரிட்டையர்மெண்ட் ஃபண்ட் இருக்கிறவங்களுக்கு இன்வெஸ்ட் பார்க்கலாம், ப்ளஸ் இக்விட்டி ரிட்டர்ன் எதிர்பார்க்குறவங்களுக்கும் இன்வெஸ்ட் பண்ணலாம், ஃபார் மைனர் அவங்க பேர் இருக்கிறவங்களுக்கு இன்வெஸ்ட் பண்ணலாம். பிகாஸ் அதனால ஆல் சீசன் ப்ராடக்ட் ஃபார் டைனமிக்லி மேனேஜ்மெண்ட் ஃபண்டுன்னு சொல்கிறாங்க. இது ப்ளஸ் இதோட ரிட்டர்னும் பார்த்தீங்கன்னா சிஏஜர் ரிட்டர்ன் 12 to 15% இப்போ வரைக்கும் டெலிவரி பண்ணிட்டு வராங்க. இது ஆல் சீசன் ப்ராடக்ட்னு சொல்கிறது ஏன் காரணம் அப்படின்னா, கடந்த வந்த பாதையில் ஏகப்பட்ட வால்டிலிட்டி பார்த்துருப்பாங்க. தட் மீன்ஸ் உக்ரைன் வார் உங்களுக்கு எக்ஸாம்பிள் சொல்கிறேன், ஆர் கோவிட் கரெக்ஷன் நீங்கள் சொல்லலாம். இது எல்லாமே நல்ல கரெக்ஷன் டைமில் நல்லா டிப்ளாய்மெண்ட் பண்ண முடியும். ப்ளஸ் இக்விட்டி எக்ஸ்போசரை இந்த ப்ராடக்ட்டில் மட்டும்தான் இக்விட்டி எக்ஸ்போசரை டவுன் பண்ணவும் முடியும், ப்ளஸ் மார்க்கெட் மேலே வரப்போ இன்க்ரீஸ் பண்ணவும் முடியும். பிகாஸ் அதனால தான் இதை ஆல் சீசன் ப்ராடக்ட்னு சொல்கிறோம், டைனமிக்லி மேனேஜ் ஃபண்ட் ப்ராடக்ட்னு சொல்ல வரோம். இதையே